பெண்கள் சுதந்திரமா இருக்கிறது வந்து கலாச்சார சீரழிவுக்கு வழிவகுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கலாச்சார சீரழிவுன்றதே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேலிக்குரிய ஒரு விஷயங்க. ஏன்னா எனக்கு ஒரு கதை தான் ஞாபகம் வருது. ஒரு காலத்துல ஒரு முனிவர் இருந்தாராம், அந்த யாகம் பண்ணிக்கிட்டு இருப்பாராம். ஒரு நாள் சடனா வந்து யாகம் பண்றப்போ பூனை வந்து குறுக்கிட ஆரம்பிச்சுதான். அது ரொம்ப டிஸ்டர்ப் வந்துன்னு சொல்லிட்டு அந்த சீடர்கள் கிட்ட பூனையை பிடிச்சி கட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஸோ எப்போ இவர் வந்து வேள்வி பண்றப்பவும் அந்த பூனை வந்துச்சுன்னா கட்டிடுவாங்களாம். அவர் இறந்து போயிட்ட பிறகு அந்த ஆசிரமத்திலேயே ட்ரெடிஷன் என்னன்னா, வேள்வி பண்றப்பெல்லாம் எங்க இருந்தாலாவது ஒரு பூனையை எடுத்துன்னு வந்து பிடிச்சி கட்டுங்க, அப்பதான் வந்து அது சாம்பிரதாயம், அதான் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இன்னைக்கு 1000 வருஷம் கடந்து கூட யாகம் பண்ணோம்னா பூனையை கட்டுறது தான் ஒரு சாம்பிரதாயம் அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம கலாச்சாரம்னு சொல்றதெல்லாம் முக்காவாசி இந்த மாதிரியான முட்டாள்தனமான விஷயங்கள் தான். இல்லைன்னா ஒரு மனுஷன் வரதட்சணையை எப்படி நியாயப்படுத்த முடியும்?